அதான் ஆங்கிலேயர் காலத்தில் வந்து நிறைய பொண்ணு பொருள் எடுக்கிறாங்கன்னு சொல்லி அரசர் வந்து இங்கே வந்து அந்த பொண்ணு பொருளை வச்சதாகவும் அதுக்கு முனி வந்து காவல் வச்சதாகவும் ஒரு நம்பப்படுகிறது உண்மையும் கூடங்க. அதனால் இங்கே ஒரு அபூர்வ சக்தி இருக்கிறதும் உண்மைங்க. இங்கே நிறையா தேடலுக்காக வந்திருக்காங்க. தேடினவங்க வந்து ஒரு சில சங்கரமான சூழ்நிலை சந்திச்சதுனால அதை வெளியே சொல்லாமல் போயிடுறாங்க அப்படியாங்க. அதனால் மாதிரிலாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசப்பட்டிருக்கா சார் இந்த ஊரில்? ஒரு அடையாளம் என்ன சொன்னு கேட்டிங்கன்னா, விலை மதிப்பற்ற பொருள்கள் பொக்கிஷம் உள்ள இருக்கிறதாகவும், இதுக்கு சாட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து பேரூர் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. அவ்வளோ தூரம் ஒரு சங்கிலி தொடர்பு இருக்குதா சொல்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம், அந்த கல்கோவில் பார்க்கலாங்க. அது கீழே பெரிய சங்கிலி வெளியே இருந்துச்சு, நம்ம பார்க்குற மாதிரி தொட்டு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இடையில் நிறையா பேர் வந்து அது நிறைய இடையூறுகள் பண்ணனால அது அந்த கல்குவியலில் போட்டு மாறிடுச்சுங்க அப்படியே.